ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளை, உனக்கு வரத்தை கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பதற்காகவே இப்போது இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலையும் எதையும் யோசிச்சு மனம் கலங்க வேண்டாம். என்ன நடந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நீ சந்தோஷப்படும் வகையில் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன்ற நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமோ நடக்காதோன்ற பயம் உனக்கு வேண்டாம். எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கதானே நான் இருக்கேன். நீ என்னதான் நேர்மையாக இருந்தும் கூட, நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்தும் கூட, உன் வாழ்க்கையில் துன்பங்களும் பிரச்சனைகளும் வந்து உன்னை வாட்டி வதைக்குதேன்னு நீ கண் கலங்கி கவலைப்படாத. உன் மனசில் இருக்க வலியையும் உன்னுடைய வேதனைகளையும் கலங்கிய கண்களையும் வாடிய முகத்தையும் பார்த்துட்டு தான் உனக்கு வரம் தர்றதுக்காக இந்த சாயப்பா என் நெற்றியை தொட சொன்னேன். என் நெற்றியை தொட்ட உனக்கு இனி எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சிடும். துன்பங்களை கூட எவ்வளவோ தைரியத்தோட நம்பிக்கையோடு தான் நீ கடந்து வந்திருக்க. எல்லா கஷ்டங்களையும் கடந்து நம்மளால் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையோடு இருக்கும் முன்னை இதுக்கு மேலும் நான் தோற்று போக விட மாட்டேன். இனி வரக்கூடிய காலமெல்லாம் உனக்கு நல்ல காலமாகவே இருக்க போகுது. உன்னுடைய போராட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உன் கண்ணீரை எல்லாம் தொடச்சி உன் வாழ்க்கையில் நான் அமைதியையும் உயர்வையும் தரப்போகிறேன். உன் வாழ்க்கையை மாற்றி உனக்கான வருங்காலத்தை வசந்த காலமாக நல்ல காலமாக நான் உருவாக்கி கொடுத்துட்றேன் என் செல்லமே. உனக்கு வரம் கொடுத்து நீ கேட்ட வேண்டுதல்களையெல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் தயாராயிட்டேன். நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் நான் ஒருபோதும் அதை நிராகரிக்கவே மாட்டேன். சரியான நேரம் வரும்போது நீ நினச்சதெல்லாம் நிச்சயம் நடக்கும். நீ தேவையில்லாமல் அது நடக்காமல் போயிடுமோ, இது கிடைக்காம போயிடுமோண்டு சந்தேகம் கொள்ளவோ, பயப்படவோ, சஞ்சலம் கொள்ளவோ தேவையில்லை. உன் மனசை பலப்படுத்தும் விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. உன் நம்பிக்கை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. நீ கண்ட கனவுகள் இனி ஒருபோதும் வீணாக போகாது. உன் வாழ்க்கைக்கு துணையாக உனக்கு அப்பனாக இந்த சாயப்பா நான் இருந்து நீ செய்யும் முயற்சிகளில் எல்லாம் வெற்றியை கொடுப்பேன். சில மனிதர்கள் பறவை போன்றவர்கள். அவர்கள் பறக்க முடியாமல் கீழே தடுமாறும் போது அவர்களுக்கு ரெக்கையாக நான் இருந்து மேலே பறக்குவதற்கு உதவி செய்வேன். இப்போ புரியுதா? யார் என்னை வணங்கினாலும் அவங்க கீழே தடுமாறி விழுகவோ தடமாறி போகவோ நான் விட்டுட மாட்டேன். நீயே உன்னை மறந்து அடுத்தவங்களை பார்த்து சிரிக்கும் தருணம் வரும். இத்தனை நாளாக கஷ்டங்களை மனது நிறைய குப்பை போல் அள்ளி போட்டு வச்சுக்கிட்டு கவலைகளை பற்றி யோசிச்சுக்கிட்டு மனசு திறந்து சிரிக்காமல் சும்மா பேரளவுக்கு அடுத்தவங்க சொல்கிறாங்களேன்னு சிரிக்கக்கூடிய புன்னகையோடு தானே நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்க. இனிமே நடக்கக்கூடிய விஷயங்களை பாரு. நீ நல்லா வாழ்க்கையில் ஜெயிச்சு ரொம்ப சிரிப்பு சத்தமும் கும்மாளமும் சந்தோஷமுமாக வாழ்க்கையை கொண்டாடப்போய் நான் செய்ய போகிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்காக உதவி செய்ய இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்காகவே நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நான் உன்னை உயர்த்தி பிடிப்பேன். எல்லாரும் உன் மனசை மதிப்பாங்க, உனக்கு மரியாதை கொடுப்பாங்கன்னு நினைக்காதே. யாரெல்லாம் உன்னை மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீ மரியாதை கொடு. உன்னை மதிக்காமல் அலட்சியமாக ஒதுக்கி வைக்க நினைக்கும் மனிதர்களை நீயும் கண்டுக்காமல் கடந்து போகிறது தான் சரியாக இருக்கும். உன்னை உயர்த்த இந்த சாயப்பா நான் இருக்கேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி நீ எதிர்பார்க்குற விஷயங்களை எல்லாம் நான் கண்டிப்பாக நடத்தி கொடுக்குறேன். நம்ம கிடைக்காம போயிடுமோ, நம்ம இதை இழந்துருவோமோன்ற பயம் எல்லார் மனசுக்குள்ளேயும் எப்போதும் இருந்துக்கிட்டே தானே இருக்குது. அடுத்தவங்க எதை செய்வாங்களோ மாட்டாங்களோன்ற எதிர்பார்ப்பை வச்சுக்கிட்டே இருந்தீன்னா இப்படி தான் பயந்துக்கிட்டே வாழணும். யாரும் எதையும் எனக்கு கொடுக்க தேவையில்லை. நானே என் சுய முயற்சியின் மூலமாக, சொந்த உழைப்பின் மூலமாக, இறை பக்தியின் மூலமாக நல்லபடியாக வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவேன்ற நம்பிக்கையோடு இருந்தீனா எதுவும் உன்னை விட்டு போயிடுமோன்ற பயம் உனக்கு தேவையில்லை. நல்ல எண்ணத்தோடு வாழும் உன்னை நல்லபடியாக நான் ஜெயிக்க வைப்பேன். உன்கிட்ட பொய் சொல்லுவங்களும், உன்னை தேவைக்கு பயன்படுத்த நினைப்பவர்களும், தேவையே இல்லாமல் உன்கிட்ட வந்து நடிப்பவர்களும், உன்னை நேசிப்பது போல நடித்து உன் மனசை ஏமாற்றும் போகும் மனிதர்களும் உன் கூடவே தான் இருக்காங்க. இப்படி பொய்யா நடித்து போலியாக பாசம் காட்டி வேஷம் போட்டு நடிக்கும் மனிதர்களை எல்லாம் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வைக்க போகிறேன். நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உன் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு உண்மையாக வாழ்ந்து கொண்டு என்னை நம்பிக்கையோடு நினைப்பது தான். நம்பிக்கையோடு என்னை யார் வணங்கினாலும்
கண்டிப்பாக அவங்க வாழ்க்கைக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்தே தீருவேன். உன் வாழ்க்கையிலையும் கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறப்போகுது. உனக்கான நல்லது நிச்சயமாக நடந்தே தீரும். உன் மனசை மட்டும் நீ உறுதியாக வச்சுக்கோ. காலமும் நேரமுமாக இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கான ஒரு பொற்காலத்தை வழங்க போகிறேன். விதியை நினச்சி பயப்படாதே. விதியை விட உன் மதியின் மீதும் உன் முயற்சியின் மீதும் உன் வாழ்க்கையில் வரப்போகிற நல்ல மாற்றத்தின் மீதும் நம்பிக்கவை. உனக்காகவே ஒரு அழகான திருப்பத்தை இந்த சாயப்பா உண்டு பண்ண போகிறேன். உனக்கு நல்ல நேரத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணங்களால் உன் மனசை நிரப்பி வச்சுக்கோ. நம்பிக்கையோடு நீ முன்னேறும்போது எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உருவாக்கி எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். நீ ஒருபோதும் நடந்த விஷயங்களை நினச்சி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. சில விஷயங்களை யோசிச்சு கவலைப்படலாம், அதுலேயே மூழ்கிவிடக்கூடாதல்லவா? எவ்வளவு இருளான இரவு பொழுது வந்தாலும் அதுக்கு பிறகு கண்டிப்பாக விடியல் வெளிச்சமாகவே இருக்கும். இப்போ ரொம்ப நாளாக கஷ்டத்தில் இருக்கவும் வாழ்க்கையிலையும் நான் இருளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இப்போ உனக்கான வரத்தை கொடுத்து உன்னை வெற்றியாளனாக மாற்ற தான் வந்திருக்கேன். கவலைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உன் மனசுக்கு ஓய்வு கொடுத்து அமைதிப்படுத்து. உன் வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறியோ அது அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும்படியும் நீ நல்லபடியாக வெற்றிகரமாக வாழும்படியும் உன் வாழ்க்கையை நான் மலரச் செய்வேன். நீ செய்யும் முயற்சிகளில் எந்த தடையும் வராமல் இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை கொடுத்து உன் வாழ்க்கையை உயர்த்தி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது இனிமேல் நீ எதுக்காகவும் கவலைப்படாத. கர்ம வினை எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்னா அந்த மனிதரை நேர்மறை எண்ணங்கள் ஆட்கொள்ள ஆரம்பிச்சிடும். உனக்கும் நல்ல நேர்மறையான எண்ணங்களை நான் அள்ளி கொடுத்து கர்ம வினைகளையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து நீ நினைச்ச விஷயங்களை என் அருள் கடாட்சத்தின் மூலமாக நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்றேன். ரொம்ப நாளாக நீ எதுக்காக போராடி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அந்த விஷயங்கள் எல்லாம் இனி சுலபமாக உனக்கு சந்தோஷம் வரும் விதத்தில் நடந்து முடியும். நீ எந்த விதத்திலும் இனிமேல் கஷ்டப்படாமல் போராட்டமே இல்லாமல் எல்லா விஷயங்களும் தானாகவே சிறப்பாக நடக்கும்படி இந்த சாயப்பா உனக்கு வரம் கொடுக்க போகிறேன். சூழ்ச்சி செய்கிற மனிதர்கள், உன் கூடவே இருந்து குழிபறிக்க நினைக்கிற மனிதர்கள் உன் பக்கத்திலிருந்து உன்னை வெகு தூரத்தில் விலகி போகும்படியும் நான் செய்கிறேன் என் தங்கமே. எதுக்கெடுத்தாலும் அதை நினச்சி அழுது அழுது மனசு நொந்து போய் நீ பலவீனமாக மாறி போகாதே. எப்போதும் தைரியமாக பலமுள்ள பிள்ளையாக நீ இரு. அமைதியும் நிம்மதியும் உனக்கு கிடைக்கணும். என்ன நடந்தாலும் அது என் சாயப்பாவின் செயல்ற உள்ளத்தில் ஒரு ஆழமான உணர்வை உருவாக்கிக்கிட்டீன்னா நீ எதுக்காகவும் கவலைப்பட மாட்ட. அதிகமான இறை நாட்டமும் பக்தியும் உனக்குள் வரும்படி நீ பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில் இருக்க லட்சியத்தை நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும் அதை சமமாக பார்க்க கற்றுக்கோ. தோல்வி வந்துருச்சுன்னா துவண்டு போக வேண்டாம். வெற்றி வந்துருச்சுன்னா சமநிலை இல்லாமல் அதிகமாக ஆடவும் வேண்டாம். உனக்குள்ளே இருந்து உன்னை வழி நடத்துகிற சாயப்பாவே கடைசி வரைக்கும் உன் கூட இருந்து உன்னை வழி நடத்தி வெற்றியை தருவேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை பார்த்து ஒரு சிலர் கேலி பண்ணலாம், ஒரு சிலர் கிண்டல் பண்ணலாம். யார் உன்னை கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் நீ ஒருபோதும் மனம் தளர வேண்டாம். கழுகு உயரமாக வானத்தில் பறக்கும்போது காகம் அதுக்கு பின்னாலேயே போய் பறக்க முயற்சி செய்யும். ஆனால் கழுகு அமைதியாக அது பாட்டுக்கு பறந்து போய்கிட்டே இருக்கும். இந்த காகம் சும்மா இல்லாமல் அந்த கழுகை போய் நோண்டிக்கிட்டே இருக்கும். நீ என்னை விட பெரிய பறவையாக இருக்கியே, நீ என்ன பெரிய இதான்னு அதுக்கிட்ட வம்புக்கு போகும். ஆனால் கழுகு அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம அது இன்னும் உயரே மேலே பறந்து போயிட்டே இருக்கும். நீயும் அதே போல் உன்னை சீண்ட நினைப்பவர்களை தாண்டி வாழ்க்கையில் முன்னேற மேலே மேலே முயற்சி செஞ்சு போய்கிட்டே இரு. ஒரு கட்டத்தில் கழுகு ரொம்ப மேலே பறந்து போகும்போது காக்காவால் அதுக்கு மேலே பறந்து போக முடியாமல் மூச்சு முட்டி செத்து போய் கீழே விழுந்துடும். அதே போல தான் இன்றைக்கி உன்னை சீன்றவங்க, உன் கூட போட்டி போடுறவங்க நாளைக்கு உன் உயரத்தை எட்டி பிடிக்க முடியாமல் அவங்களே தோத்து அழிந்து வீழ்ந்து போவாங்க என் செல்லமே. நீ யாரையும் கவனிக்காம உன் இலக்கை மட்டும் குறிக்கோளாக வச்சுக்கிட்டு அமைதியாக முன்னேறு. நீ உயர உயர உன்னை கேலி பண்ணவங்க தானாகவே விலகி அழிஞ்சு போயிடுவாங்க. உன் முயற்சிக்கும் பொறுமைக்கும்
இந்த சாயப்பா கண்டிப்பாக உனக்கு துணையாக இருப்பேன். நானே உன் கூட இருக்கும்போது உனக்கு எதுக்கு கலக்கம்? நம்பிக்கையோடு இரு. எல்லா வகையிலும் உனக்கு வெற்றியை கொடுத்து கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் உயர்வை உண்டாக்குவேன்.